අපි අපේ ජීවිතයේ අවශ්‍යතා සපයා ගන්න උත්සාහ කරන විට කුඩා හිවලුන්ට අපේ ජීවිතයට ඇතුල් වෙන්න ඉඩ දෙනවා. ඒ කුඩා හිවලු තමයි අපේ මිදිවැල විනාශ කරන්නේ. ජීවනදායක රොටී නම් උන්වහන්සේ. උන්වහන්සේන් අදහස් කළේ කුමක්ද? පිළිතුර දැනගැනීමට අද දින දේවගති ඩිෂාන් වික්‍රමරත්නට සවන් දෙන්න. අපි අද බලන්න යනවා ප්‍රථමයෙන් සැබෑ ජීවනදායක කෑම යනු කුමක්ද? මෙයාන ජීව අප්ප මෙන්බදි එන්න. යොහන් 6 මේ කතාව පටන් ගන්නේ 5000කට කණ්ඩ දීමේ හාස්කමෙන් පස්සේ. යෝවන් ආරාම අධිකාරත්තිල 5000 පෙරේ පෝසිත පින්බු ඉඳ කදයි තොඩංගුර. ඉළඟ දවසේ අඩුත්ත නාල් මේ සෙනග ජනගල් කියා ඒසුස් වහන්සේව හොයාගෙන අවර්ගල් ඒසුවයි පින්තොළන්ද සෙන්ටාර්කල්. යොහන් 6:24 හොඳට අහගන්න. යෝවන් ආරාම අධිකාරම් 24 වසනම් ඒසුවයි තේඩිකොඩු වන්දාර්ගල් යේසුස් වහන්සේ සොයමින් ආවෝය. දැන් සාමාන්‍යයෙන් අපි කියනවා මේ කොච්චර හොඳ මිනිස්සුද යේසුස් වහන්සේ සොයමින් ආවා කිව්වනම් අම්මේ හරි මරු මිනිස්සු. සාමාන්‍යමාග ඉපිට කේටල අව්ලව නල්ල මක්කල් යේසුවයි තේඩි වරුගරාර්ගලේ. ඇයි අපි වෙන දේවල් හොයමින් තමයි යන්නේ? නාංගල් මත්රේලාවටිය මල්ලවා මේ මිනිස්සු යේසුස් වහන්සේ සොයමින් ආවා. ඉන්ද ජනගල් යේසුවයි තේඩි වරුගරාර්ගලේ. නමුත් මේ මිනිස්සු යේසුස් වහන්සේ සොයමින් ආවේ මොකටද කියලා යේසුස් වහන්සේ ළඟට කියනවා. ඉන්ද මක්කල් ඒනවරේ තේඩි වන්දාරලනේ යේසු කුරුකරාර. යේසුස් වහන්සේ කිව්වනේ අනේ හරි ෂෝක් ඕගලන් නියමයි. நீங்கள் எவ்வளவு நல்ல மக்கள் என்று அவர் சொல்லவில்லை. இயேசு சுவாமி உண்டு பண்ணினவா. அவர்களை அவர் எச்சரிக்கிறார். அபி கேமு யோவான் 6:26 මේක අහගන්න. யோவான் 6:26 க்கு செவி கொடுப்போம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு சுவாமி உத்தர தேமின் சபவக் சபவக் ඔබ සැමට කියමි. ඔබ සැම මා සොයන්නේ ලකුණු දුටු නිසා නොව රොටිකා තෘප්තියට පැමිණි නිසාය. කවුරු වගේද මේගොල්ලෝ? யாரை போல இவர்கள். තමුන් දන්නවද මේ වගේ කවුරුත්? இப்படிப்பட்ட யார்? හාස්කම පස්සේ දුවන අය. අත්පුදංගලක පින්බා හොඩුගරවර්ගල්. ආශිර්වාද විතරක් ඕනේ අය. ආශිර්වාද මාත්‍රම් තේඩුගරවර්ගල්. ඉංග්‍රීසියෙන් කියනවා we go after the blessing but we forget the blesser. நாம் ஆசீர்வாதத்துக்கு பின்பாக செல்கிறோம் ஆனால் ஆசீர்வதிக்கிறவரை மறந்து விட்டோம். அபி ஆசீர்வாதே பச்சே தூனோ ஆசீர்வாத கர்ண தனத்த அபி அமத கர்ணோ இது மம ஒபட கேன்னே மேகாய் நான் இதை தான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அபி கோலையன் டங்கிலி திக்கறன் டிஸ்லா அபி ஆத்து டிகக் அபி கென பலண்டோ நாம் சீசர்களுக்கு எங்கள் விரலை நீட்டும் முன்பாக நாங்கள் எங்களை தே நோக்கி பார்க்கிறோம். இயேசு சுவாஹன்சே ஒபட அத கதா கர்ணோ ஆண்டவர் இன்று உங்களோடு பேசுகிறார். ஒபட அத கியனவா மகே தேகி ஆசீர்வாதே மன்ம தெண்ட புல்லுவன் தேவல் பச்சே துவண்டேபா. நான் கொடுக்க கூடிய ஆசீர்வாதங்களுக்கு பின்பாக ஓட வேண்டாம். கீனோ மெமிஸ்ன்ற உபமாவ சோயாகென ஆவே மாவ சோயன்ன நெமேய் ரொட்டி நிசா என்னை அல்ல நீங்கள் அப்பத்துக்காகவே என்னை தேடி வருகிறீர்கள். අපි ඒක කරපු ගමන් යේසුස් වහන්සේගේ වටිනාකම රුපියල් 2.725යි. නාංගල අවවාර සෙයිද උඩල් ආණ්ඩවරණියේ පෙරමදී 2.50 ආගි විඩෝ. මේකෙන් තේරුම් ගන්න. ඉදට්ක ඉතයි පුරින්ද කොල්ල. යේසුස් වහන්සේ අද අපිට කියනවා මේ తాවකාලික දේ පස්සේ දුවන්න මම සපයන්නම්. හැබැයි ඒක නෙමෙයි ඔබේ ලොකුම ප්‍රශ්නේ. తాත්කාලික தேவை பின்பாக ஓட வேண்டாம் அதை நான் உங்களுக்கு சந்திக்கின்றேன். ஆனால் அது அல்ல பெரிய விடு. ඔබට අත්‍යවශ්‍ය ඒක නෙමෙයි. உங்களுக்கு முக்கியமானது அது அல்ல. ඔබව සදා කාලයට නැතිකරන්න හදන කෙනාට ඔබව නැතිකරන්න බැරි වෙන එකයි. அங்கே நித்தியத்துக்கு உங்களை அழைக்கிறவரை நீங்கள் இழந்து விட கூடாது என்பது. இயேசுவாஞ்சி මොනවද කියන්නේ? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இயேசுவாஞ்சி කියන මම හොඳ பாஸ்டர் கெனෙක්. நான் நல்ல ஒரு போதகர். මම நியமேண்டேரே. நல்ல மேய்ப்பன். මම උඹට කියන උඹේ மோட கமே மறந்தேபா. உன் முட்டாள்தனத்திலே நீ மரிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். අපි කියමු யோவான் 6:27. හොඳට අහගන්න 6:27. யோவான் 6:27 க்கு செவி கொடுப்போம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். நெத்திவி யன கேம பினிச நொவ சதாகால ஜீவனேட்டு பவத்தின்னாவு கேம பினிச வெட கரன்ன ஏ மனுஷ புத்திரயா ஒப்பு செமட்ட தினசேக மக்னிசாத பியானன் வஹன்சே எனம் தேவியன் வஹன்சே விசின் ஒஹு முத்ரா கொட்டு திபேயாய் கீசேக. Hallelujah. Hallelujah. Hallelujah.
මොනවා පස්සේද අපි දුවන්නේ? නාම එදන් පින්බාහ ඕඩුකරෝ. අපේ සන්තෝෂේ එන්නේ මොන ආශිර්වාදයෙන්ද? తాවකාලිකකෙන්ද සදාකාලිනකෙන්ද? එනෝඩිය මහල්චි නිත්‍යත්වකුල්ලෙන්ද වරගරදා ඉලාවට තත්කාලික කාර්යංගලෙන්ද වරගරදා. තව එකක් යේසුස් වහන්සේ කියනවා ඇයි ඔබ ඔය පොඩි දේවල් පස්සේ දුවන්නේ? ஏනිද සිරිය කාර්යංගලක පින්බාහ ඕඩුකරීර්කල්? ඔය සුළු දේවල් ටිකක් කල් ගියාම අද ලැබෙනවා රොටිය. රොටි ඉඳ කොච්චර කාලයක් කඩයිකම්? හෙට කොහෙද රොටිය? නාලේ යංගේ ඉඳ රොටිය. කියන්න එපා. சொல்ல வேண்டாம். ඔබ දන්නවා කොහෙද කියලා රොටිය. අද රොටිය යංගේ ඉඳ உங்களுக்கு தெரியும். తాවකාලික. తత్కాలికமானது. తాවකාලික. తత్కాలికமானது. ඒ ගමන යන්න එපා. අපිට පොර පයනම් போக வேண்டாம். ඔබව සදහටම ඔබව පෝෂණය කරලා ඔබව රක්ෂිත කරලා දෙන්න පුළුවන් දේ පස්සේ දුවන්න. නිත්‍යමාගමේ උங்களை පෝසිත්te උங்களை காப்பாற்றி உங்களுக்கு தரக்கூடியவற்றின் பின்பாக செல்லுங்கள். ඔබ දන්නවා කීප දෙනෙක් සභාවට එනවා. සිල සභයක වරගරා. අයියෝ මට මේක ඕනේ. අයියෝ ඉදි වෙන්නම්. මේකට යාඥා කරන්න. ඉදර්කාක ජොබම් පන්නේ. ඒක ලැබුණාම அதை பெற்றுக்கொண்ட உடனே பினும் ගහනවා. அவர்கள் குட்டி කරන போடுவார்கள். මාසයක් තුලදී ඒගොල්ලන් හොයාගන්න බෑ. සිල නාටකල ඇගලේ තේරි කඳපිටික මොඩියාදී. ஏන්. වැරදි දේ පස්සේ ආවේ. තවරාණ කාරිති පින්බාහ වදාරගෙන. නමුත් ඇවිල්ලා සමහර අය නිකන් එන්නේ මොකක් වුණාවකුත් නැහැ හරි. සිලර ඒනෝ දාන වෙන්න ඉරුපාරකල් තේබෙ இல்லාම. නමුත් සදාකාලින දේ අත්දැක්කම. අනා නිත්‍යත්වයේ අනුභවිත උඩයි. යක්ෂයෙක්ට හෝ මිනිසෙක්ට කවදාක්වත් ඒ දේ ඔවුන්ගෙන් ගන්න බෑ. පිසාසුකෝ එඳ මිනිසෙකුගේ උංගලෙත් නද නිත්‍යත්ව කුලේ පරිත්තුකොල්ල මොඩියාදී. அங்கே உபட கேனோ நතරවන්නோ ඒ හිතන විදිය. நீங்க நினைக்கிற காரியங்கள் இந்த இடத்துல நில்லுங்க. சதாகாலின தே கெரஹி மொனாதோபே தன்பத் கிரீம. நித்தியத்துக்கான உங்களுடைய முதலீடு என்ன? நத்தங்க ஒப மறுனாம? இல்லவட்டால் நீங்கள் மரித்த உடன். ஒக்கம ஒப ஒப சோயாகின தியூபு தேவல் கனத்தே அபி வள்ளண்ட யன ஒப எக்கம. நீங்கள் தேடி கொண்ட எல்லாவற்றையும் நாங்கள் மயானத்திலே உங்களோடு கூட புதைக்க வேண்டி வரும். இயேசுஸ் வஹன்சே உண்ட கதா கல்ல மெஹம கிவ்வாய். ஆண்டவர் அவரோடு பேசி இப்படி சொன்னார். తావకాలిక దే లబపు ఆయ తత్కాలిక కీపేకింగ్ ఓన్వే గియా తత్కాలికమానదే పెట్టవర్గల్ కొంజ నాట్కల్లే మరితు పోగరాగ అబి కేము యోహాన్ 6:32 33 యోహాన్ 6వ అధ్యాయం 32 33 యేసు అవర్గలే నోకి వానతిలిరుందు వంద అప్పతే మోసే ఉంగలుకు కొడుకవిల్లై ఇన్ పితావో వానతిలిరుందు వంద మెయ్యాన అప్పతే ఉంగలుకు కొడుకురార్ ఎంద్రు மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார் எஹேன் இயேசுஸ் வஹன்சே ஓன்ட கியனசே சபவக் சபவக் ஒப சமட கியமி ஸ்வர்கேன் நூ கேம ஒப சமட துன்னே மோசிஸ் நோவே நுமுத் ஸ்வர்கேன் பெமினென சபாவு கேம மாகே பியானன் வஹன்சே ஒப சமட தெனசேக மக்னிசாத தேவியன் வஹன்சே தென கேம நாம் ස්වර්ගයෙන් බැස ලෝකයට ජීවනය දෙන කෑමයයි කීසේක. යේසුස් වහන්සේ මොවුන්ගේ බඩගින්න නිවන්න මොවුන්ට එදා රොටි දුන්නා. இவருடைய பசியை தீர்ப்பதற்காக இயேசு அன்று அப்பத்தை கொடுத்தார். නමුත් යේසුස් වහන්සේ යොහන් 6 අපිට කියන්නේ ජනතා දේව සභා පවුලට යොවන් ආරාම අධිකාරත්‍රයේ මක්කල් දේව සභාවින් කුඩුමැතිගේ இயேசு சொல்லுகின்றார். ඔබේ ආත්මික කෑම අත්‍යවශ්‍යයි. తాවකාලික ද්‍රව්‍යික කැමට වඩා తత్కాలిక ఉనవై విడ ఉంగలుడియ ఆవికురియ అప్పం ఉంగలుకు ముఖ్యమైనది అంటే சொல்கிறார் కేమ రోటి నత్తం పాంగ్వలిన్ ఆత్మికవ అపిట బైబిలే తేరుం కరన్నే మేక ఆత్మిక కేమక్ ఇందడత్రే అప్పం అంటే சொல்லப்படுகின்றது ఆవికురియ ఆహారతే ఒప్పిట్ అపిట యోహాన్ 6:35 దెన్ యేసుస్ వహన్సికి కేమన ఎనో మే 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 పసుబి మేతువ ఇంద పిన్ననిలే యోహాన్ 6వ అధికారం 35వ వసనం యేసువిని ఇంద కూట్రు వరుగునది యేసు అవర్గలై నోకి జీవ అప్పం నానే ఎన్నడతిల్ వరుగరవన్ ఒరు కాలం పసి అడయాన్ ఎన్నడతిల్ విశ్వాసమా ఇరుకరవన్ ఒరు కాలం తాగం అడయాన్ యేసుస్ వహన్సే ఓంట కియనసేక్ జీవన దాయక కేమనం మమయ మా లంగట ఎన్నాట బడగిని నోవన్నేయ మా కెరిహి అదహన్నాట కిసి కలకత్ పిపాసా నోవన్నేయ మెన్న మే యేసుస్ వహన్సే హందునా గండ తమై మమ ఒబట వ్యాయామ కరన్నా ఇంద యేసువే అరిముగ పడుతవే ఉంగలు నాన్ ముయచికిన్రే మే యేసుస్ వహన్సే వందునా గన్ ఇంద యేసువే అరిందుకొల్లుగ మే యేసుస్ వహన్సే వణుగమనే కరన్ ఇంద యేసువే పిన్పట్రంగల్ మోహు తమై జీవనే దెన్నే ఇవర్దాన్ జీవనే అలికిన్రా జీవనే అర్థే మోహువే ஜீவனின் அர்த்தம் இவர்தான் மகே விசுவாசே ஆத
என்னுடைய நம்பிக்கை என்று ஒப ஆகமக் பாஸ்ஸே திவுவனா ஒரு மதத்துக்கு பின்பாக நீங்கள் ஓடினா மே பல்லியே பாஸ்ஸே தாவனா இந்த ஆலயத்துக்கு பின்பாக வந்திருந்தால் நமக்கு ஒப மே கேம தாம கால நெத்தம் இந்த அப்பத்தை நீங்கள் புசிக்காவிட்டால் மே இயேசு சுவாஹன்செவ புக்தி விந்தல நெத்தம் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அனுபவிக்காவிட்டால் ஓ கர்ண சதா காலினதே அவர் செய்கின்ற அந்த நித்திய காரியம் அதை நீங்கள் அனுபவிக்காவிட்டால் அத ஒப வினஸ் வெண்டேனோ இன்று நீங்கள் மாற்றம் அடைய போகிறீர்கள் இதனை காமென் கீனோ அத தேவியன் வஹான்சே ஒபட ஹாஸ்கமக் கரண்டேனோ இன்று உங்களுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார் லூக் சுபாரான்சே 12 1 2 லூக்கா 12 அதிகாரம் முதல் 2 வசனங்கள் அத்தருணத்திலே அநேகமாயிரம் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் மிதிக்கத்தக்கதாக கூடி வந்திருக்கையில் அவர் முதலாவது தம்முடைய சீஷரை நோக்கி நீங்கள் மாயமாகிய பரிசேயருடைய புளித்தமாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை அறியப்படாத ரகசியமும் இல்லை ஏ அத்தருத்துறேதி ஒவுனோன் பேகின தரம் சமூகையாகின் தஹஸ் கணன் ரஸ்வ சிட்டியதி உன் வஹன்சே பலமு கொட்ட தமன் கோலையான் கதாக்கரான் பட்டான்கேன ஒப செம பரிசிவருன்கே வஞ்சா நமத்தி முஹுன்வலின் பிரவேசம் வென்ன மக்னிசாது எலிதரவு நோவன வசனலததையாக்வாத் தனகண்ட நொலபென சங்கவன லததையாக்வாத் நெத இது மகே பியா கிவா பிட்ட என்னுடைய தகப்பன் எங்களுக்கு சொன்னார் மகே ஆட்சி எங்களுடைய பாட்டியார் பாங் ஹதனோ கெதர் இஸ்ர அவர் வீட்டிலே பான் செய்வார் இதிங் பிட்டி அரகென்ன வத்துட தாலா வந்தான்னு வெண்மனா தாண்ட கீழ ஹொந்தட அண்ணனோள் அவர் மாவை நன்றாக பிசைவார் பிட்டி குள்ளி அக்தினோள் அந்த மாவை அவர் ஒரு பிசைந்து கொள்வார் ஏக தானோ சாஸ் பானகட் அதை ஒரு சட்டியிலே போடுவார் பொடி குள்ளியா சிறிய ஒரு அளவு ஈட்ட பாஸ்ஸே முகன் டிகா கரகன ஓக்கட தாலா மிஷ்டகன ஹரி டிகா இதான் முகம் பின்பு அவர் கொஞ்சம் புளித்த மாவை எடுத்து அதோடு நன்றாக பிசைவார் இட்ரஸ்ஸு நிதாக அண்டேனோ பிறகு நித்திரைக்கு செல்வார் ஹபை ரேட் திஸ்ஸே இரவு முழுவதும் மௌன் நிதாக நின்ன கொட்ட அவர்கள் நித்திரையா இருக்கும் போது முகன் டிகா அந்த கொஞ்சம் புளித்த மே லொக்கு பிட்டிகுள்ளிய இந்த பெரிய பிசைந்த மாவை சட்டான் கரலா அது அதற்குள்ளே போர் செய்து தூம ஃபைட் எகாக் தீலா போர் செய்து ஜாய அரகன வெற்றி பெற்று உதே நெகட்டிவ் கொட்ட காலை எழும்பும் போது ஏ பிட்டி பிட்டி முட்டியம ஃபுல் பிட்டி ஏ பிட்டிகுளி அந்த கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிக்க வைத்து விடும் தேங்க் பாங்கெடி கீப்பே கதன்னு போடுவோம் இப்பொழுது பல ராத்தல் பான்களை செய்யலாம் மட்டோக மதக்குனாய் எனக்கு இது ஞாபகம் வந்தது மட்ட எது கொண்டு சேரும்னா இயேசு சுவாஹன் செத் கியனோவா மே முஹுங்கேன பிரேசன் வான் இயேசு கிறிஸ்து கூறுகிறார் இந்த புளித்தமாவை குறித்து இயேசு சுவாஹன் செபட கியனோ மமாய் ஒபே ரொட்டி இயேசு கிறிஸ்து கூறுகிறார் நானே உங்கள் அப்பம் நமுத் அப்பே ஜீவிதே அபியான காமனே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் போகிற இயேசு சுவாஹன் கியனோ மே முஹுன் இந்த புளித்தமா மே வஞ்சா இந்த வஞ்சகம் தே முன்னாது கேனே தேகிடியா அங்க ரெட்டை தன்மை நமதி முஹுன் தன்மை உள்ள இந்த புளித்தமா மெதன கேனோ சிங்களே வஞ்சா வகையில வஞ்சகம் நமது அத்தட தேகிடியா வகன கதா கரண்ட அது இரு தன்மை கொண்டதா இருக்கிறது ஏகத் வஞ்சா வக்தமாய் அது வஞ்சகம் தான் ரைட் மே நமதி முஹுன் இந்த புளித்தமா வலிம் பிரேசம் என்ன அதில் ஜாக்கிரதையா இருங்க இங்கிலீஷ் வர்ஷனை மங்கப்படுகிறான் என்ன மேகட்ட இதற்கு ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவார் பைபிள் எதில தின வர்ஷனை தமாய் ஹிப்போக்ரிட் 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 என்கிற ஹிப்போக்ரிட் கேன்னு தெப்பத்தட்டம என மனுஷன் எக்கா குடிம் பெண்ணனோ எக்கா கேட்டிங் ஏனோ அது ஒரு மாய்மாலமா இருக்கின்றது ரெண்டு பக்கமும் இசைந்து போகிறவர் பரிசி வருண்கே முகுன் ஒலிங் பிரவேசம் வண்ண பரிசேரை குறித்த புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் மேக இன்னே ஓய ரங்கபேம் கரணாய மே ஹிப்போக்ரிட் கேனேகே தேரும ஹுபோக்ரிட்டிஸ் ஹுபோக்ரிட்டிஸ் கிரீக் பாசாவேங் ஹுபோக்ரிட்டிஸ் கியானே ஆக்டிங் ஏகியானே ரங்கபானாய ஏகியானே பிரிட்டெண்டிங் ஏகியானே பொறு கரணாய அங்கே நடிக்கிறவர்கள் மாய்மாலம் செய்கிறவர்கள் அவர்கள் ரெண்டு வகையான மக்கள் இசர ரோம நாட்டியாக தீன கோட்ட ரோம கிரீக் நாட்டி ஓன் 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 ரங்கபானே லொக்கு வெஸ்மூனுதாகின முன்பு இந்த ரோம கிரேக்க நாடகங்களிலே அவர்கள் முகமூடியை வைத்துக் கொண்டு நடிப்பார்கள் நடிக்கும் போது உண்மையான நடிகருடைய குணாதிசயம் தெரியாது தங்களை மறைத்துக் கொண்டுதான் அவர்கள் செய்வார்கள் ரங்கப்பான அதற்கு தான் இந்த மாய்மாலம் என்று சொல்லுகிறார் அதிலிருந்து தான் இந்த வார்த்தை வருகிறது ஆண்டவர் சொல்லுகிறார் அது அப்பிட்ட சபாவத்துல கியனவா சபைக்குள்ளே சொல்லுகிறார் மே ஹிப்போக்ரிட்டிஸ்லாம் இன்னும்
இங்கே மாய்மாலம் இருக்கின்றது. கிருதே வந்து ராகன் எனக்கு செவி கொடுங்கள். மேக முகன் இது புளித்தமா. மேக ஏ பிட்டிகுளிய வெனஸ் கரண்ட யனவா. இது பிசைந்த மாவை மாற்ற போகிறது. ஒபகே ஜீவிதே சோதிசர் வெனக்கெனக் டாங்கிலி தாண்டி அண்டே பாரயம ஹேமாய் கீல. மற்றவர்களுக்கு விரல் நீட்ட வேண்டாம். அப்ப இன்னி அரயமயாதி ஹபரன்னேமே. அவர்களை பார்த்து கொண்டு அல்ல நாங்கள் இருப்பது. ஒப்ப துல உங்களுக்குள் மே முகன் திபெனோ. இந்த புளித்தமா இருக்கிறதா? ஒப்ப சபாவட்ட என்ன முகன் எந்த கெதிரையான் நீங்கள் சபைக்கு வருகிற இந்த முகத்தோடு தான் வீட்டிலும் இருக்கிறீங்க. ஒப்ப சபாவட்ட தீன ஒபே வச்சனத பிட்டகிஹாம ஒப்ப பாவிச்சுக்கிற சபையிலே உங்களுக்கு இருக்கின்ற வார்த்தைகளை தான் நீங்கள் வெளியே சென்றவுடன் பாவிக்கின்றீர்களா? ஒப்ப நாயகத்துவ இன்னும் கொட்ட ஒப்ப எக்க முகனக் ஒப்ப யாழ்வங்கக்கு இன்னும் தவ முகனா. தலைமைத்துவத்தில் இருக்கும் போது ஒரு முகம், நண்பர்களோடு இருக்கும் போது இன்னொரு முகமா? மேக பிரஷ்ன இது ஒரு கேள்வி. மே பரிசிவருங்கே இந்த பரிசேருடைய வேற எந்த கீழே செய்யணும் அவர்களிருந்து தப்பித்துக் கொள்ள நாயக்கியோ வேணும் சமஹராய இவர்கள் தலைவர்கள் தான் கவனையானவா இந்த பயணம் போகிறார்கள். மே குடா தேவா சிறிய காரியங்கள் ஆஷ்ட மம காமமிச்சாச்சாரேனே அதுவும் ஒரு பெரிய அது புளித்தமா. மம விசுவாசகரன கோலியாண்ட மெஹிமா சீசனில் இப்படி சொல்லி இருக்க வேண்டும். மக்கள் நிறைய இருக்கிறார்கள். தேசநாகரனோ மே வகை மைக்கி காரகன் அவர் சத்தமாக பிரசங்கிக்கிறார். நமுத் மேக கிவு மேகமாய் அவர் இதை இப்படித்தான் சொல்லுகிறார். பேரெண்டோ நிமே மேக லோகு பிரஷ்னியா இது பெரிய பிரச்சனை. இதிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும். காட்டுவத் பேன்னே மேக யாரும் இதை காண மாட்டார்கள். ஒய் புருஷோ லுக்கே கதாலா திப்பட அத்துலி தீனுவா லோகு யக்ஸ பலவேகையா. வெளியே பார்க்காது நன்றாக இருந்தாலும் உள்ளே பிசாசின் செயல் இருக்கிறது. அப்படித்தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். நான் உங்களுக்கும் அப்படித்தான் சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கையை இல்லாமல் ஆக்க போகின்றது பெரிய பாவங்கள் அல்ல, மறைந்திருக்கிற சிறிய பாவங்கள் தான். அப்படி பலமு சலமன்கே கீதிக்காவே திராட்சை தோட்டங்களை கெடுக்கிறது பெரிய நரிகள் அல்ல, சிறு நரிகள். ஒபே ஜீவிதே நதிகரன்னே குடாஹி வாள்ளோய் அது குழி நரிகள் தான். நீங்கள் காணிக்கையை செலுத்தும் போது நீங்கள் யாருக்காவது செய்யும் போது மற்றவர்கள் காணும்படி அதை செய்யாதிருங்கள். இதுதான் உங்கள் அப்பத்தை கெடுக்கிற காரியங்கள். உங்களை பெருமை பாராட்டும்படி மற்றவர்களுக்கு முன்பாக ஜெபம் பண்ணாதிருங்கள். நாங்கள் ஜெபிக்கவில்லை, அது உன்னத தேவனை நோக்கியே நாம் ஜெபிக்கின்றோம். ஹல்லேலூயா. அப்போ உபய ஆக்னா கர்ண கொட்ட நீங்கள் ஜெபிக்கும் போது சர்வபலதாரி மௌத்மதி இவ்வாறுதான் ஜெபம் பண்ணுவோம்.
ඇයි ඒම එතකොට සුප ස්පිරිචුවල් මම පුදුම ආත්මික භාවය නොමෝක කොටල නා පෙරියෝන ආවිකුරිය සුභාවත්තෝට ඒත්කෙක අපාට්පට ආවිියෝඩ නාන් ඉරකින්රේ. දෙවියන් වහන් සිට කරන දේ රහසිගතව කරන්න. දේවනක සැයිවදයි රගසිය මගසේ මහිම ඇවිදින්ට පා දේව මහිමයි නඩක්කවේ කතා කර එදා මරුති කාරකගයි ලොරිය ගැනයි. නාන් මරති කාරය කුරිත්තම් ලොරිය කුරතු මගේේසගේ මහිතය ඇවිදෝ ඔබ පොඩිවෙන්න යන. දේව මහිමයේ නීගල් නඩන්දාල් නීග නොරගි පොවිීර්ක අතේ හය දාසය කියනවා. අත්තේයු ආර පදින් ආරු සොල්ලිකටද. සමහරය සිලර් ඔවුන්න දැක්කහම තඟලේ කානුම් පෝදය ඔවන් ශේව් කරලනෑ අවරගල් සේවසයවිල්ලයි. ඔවුන්ගේ මුහුණ ෆුල් නිකං නිදිමල්ල වගේ. අඩේ මුගමන්ගේ නිතරයි මයකමහරකෝ. ඇයි ඒ මිනිස්සු අහහිනේ. බ්‍රද නිරහර දින්නේද නිගල් වාසමර කරලා ඕ මට පේනවානේ පුද්දුම දුකකින්න යන්නේ. යෝ උගලේ තුකතේ පාරංගල් ඔබේ නිරහාරය සතයක් වටින්නේ නෑ. උංගල් උපවාසම ඔරු සදම් පරාද. ඇයි මහිමය ඔබටයි ඒනල් මහිමයේ පෙට්ටුකොලි ඔසවගෙන තියන්නේ. නිගල් උංගලේ වියර්ත කරීර්ගල් මෙන්න දෙගිටියාව හිපොක්‍රසි ඉදදාන් මායිමාලම් යෙසු ස්වාන්සමයි කියන්නේ ඒසු කෝරගරා இந்த புளித்தமாவுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். உங்கள் அப்பத்தை கெடுப்பதற்கு මෙන්න இயேசு ஸ்வான்ஸ் தவத் கீனோ இன்ன இயேசு கூறுகிறார். அப்ப கேமு மத்தேயு 16:11-12 மத்தேயு 16:11-12 நாங்கள் வாசிக்க கேட்போம். பரிசேய சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். ரொட்டி கென மா ஒபட்ட கதா நொக்கல பவ தேரும் நொகிய கெசேது எஹெத் பரிசிவருங்கேது சத்துசிவருங்கேது முகுன்வலின் பிரவேசம் வண்ணமை வதால சேக மெயின் உன்வஹன்சே அதஹஸ்கலே ரொட்டி சாதன முகுன்வலின் பரிசம் வீம நொவ பரிசிவருங்கேது சத்துசிவருங்கேது இகன் வீம்வலின் பிரவேசம் வீம பவ ஓஹு தேரும் கத்த தவ ஏக காரணம் தீனோ இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. ஒப ஜீவனதாயக கேம மே ரொட்டி ලබා ගන්නේ කෙසේද? ජීව අපතේ නින්ගල එවාර පෙට්‍රකොල්වීර්ගල්. යේසුස් වහන්සේ කිව්වහම මම තමයි ජීවනදායක කෑම කියලා. නානේ ජීව අපමෙන්ට යේසු කූරිය උඩ. යුදේ වය නුරු නුරු ගාණ්ඩ පටන් ගත්තා. යූදර්ගල් මුරුමුරු කාරමිතාර්ගල්. යොහන් 6:41-42 කියනවා. යෝවන් 6:41-42 සොල්ලපඩுகிறது. මොන් කොඳුරන්ඩ පටන් ගත්තා කියලා. இவர்கள் මුරුමුරු කාරමිතාර්ගල්. இவர்கள் முறுமுறுத்து கூறினார்கள். 42 வசனம் இவர் எப்படி தன்னை ஜீவ அப்பம் என்று சொல்லலாம். இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா. මේ වඩුවගේ පුතා කියන මම ජීවනදායක කෑම කියලා. හින්ද තච්චනින් මගන් සොල්ලගෙනා නන් ජීව අපම என்று. මොහු කොහොමද මේක කියන්නේ? ඒව එப்படி சொல்ல முடியும்? ඇයි? ஏன்? මේක හොඳට අහගන්න. ඉදර්ක செவி கொடுங்கள். මේ කට්ටියම තමයි இவர்கள் தான் 5000කට කණ්ඩ දීමෙන් පස්සේ 5000 පෙරේ පෝසිත පින්දු යේසුස් වහන්සේව හොයාගෙන ආවේ. යේසුයි තේඩි වන්දවර්ගෝ. ඔවුන් දුවගෙන ආවේ ඊළඟ දවසේ. අදත නාලවරේ තේඩි වන්දවර්ගෝ. ඔවුන් කියනවා ස්වාමීනි ඔබ වහන්සේගේ ෆිෂ් ඇන්ඩ් චිප්ස් මට දෙන්න. ආණ්ඩරේ උමලිය මීනියම් චිප්ස් අයිය මනකට තාරුම්. ඔබ වහන්සේගේ මාළුපාන් මම ගන්න. නානන්ද මාළුපානේ නාන් පෙට්‍රෝල්. ඔබ වහන්සේගේ හාස්කම් මට ඕනේ. මුඩි අත්පුදම් යනක වෙන්ටුම්. ඔබ වහන්සේගේ පුදුම කතන්දර මම අහන්න ආසයි. උමලිය ආචර්යමන කදේගලේ නාන් කේක්ක විරුභරේ. නමුත් මේ ජීවනදායක කෑම කණේව ගැන පොඩ්ඩක් ඔබ වහන්සේම තියාගන්න. ජීව අපත්තේ කුරිත නීර් පේසුවදේ නිරති විඩු. ඔය සීනි බෝල පස්සේ විතරක් දුවන් ඇවිල්ලා දෙන ඒ දෙන තනන් වහන්සේ ඔබ අමතක කරනවා නම් ඔබට මාර්ගයක් නැත. ඉනිපු පන්නංගලක පින්බාග තේඩි වන්දේ அதை கொடுக்கின்ற நபரை நீங்கள் மறந்து விட்டால் உங்களுக்கு வேறு வழி இல்லை. ඉතින් යේසුස් වහන්සේ මෙහෙම කියනකොට නෑ මමයි ඔබට අවශ්‍ය මමයි මම කරන දේවල් නෙමෙයි මොනවද උනේ. இயேசு கூறும்போது நான் செய்த காரியங்கள் அல்ல நான் தான் உங்களுக்கு தேவை என்று சொல்லும்போது என்ன நடந்தது? ஓன் பலாகிய அவர்கள் அவரை விட்டு பின்வாங்கி போனார்கள். அவர்கள் பின்வாங்கி போனார்கள். அப்ப கேமு யோஹான் 6:66
யோவான் 6:66 வாசிப்போம். அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். மே நிசா எவக் பட்டன் உன்வகன்சேகே கோலியான்கின் பொஹோ தினேக் பசுபட்டவி உன்வகன்சே சமக தவாத் நொஹெசுருனோய. பைபிளே தக்கின துக் சகிதம பதயக் மேக. இது வேதாகமத்திலே நாம் காண்கின்ற மிகவும் துக்ககரமான ஒரு வார்த்தை. இயேசுஸ் வஹன்சே 100% தேவியன் வஹன்சே. அவர் 100% தேவன். இயேசுஸ் வஹன்சே 100% மனுஷ்யா. 100% அவர் மனிதர். இயேசுஸ் வஹன்சேட ஹேங்கேனோ அபிட தீன ஹேங்கி எதுமட ஹேங்குனா. எங்களுடைய உணர்வு அவருக்கும் இருக்கின்றது. ஓ தனகத்த மே எபா கிரீமே வேதனாவ உங்க தினக்கு எப்பா வேலா தீன் ஒப்ப விவாஹே வடகன்ன ஸ்தானி யாழ்வான் அத்தர ஒப்ப ஹித்துன மட தராகண்ட பே ஏசு ஸ்வஹன் சிட்டு தேனு நாயக் ஏசு இந்த வெறுக்கப்படுவதின் வேதனையை நன்கு அறிந்திருக்கிறார். சில வேளை உங்கள் குடும்பம் உங்களை வெறுத்திருக்கலாம், உங்கள் மனைவி உங்களை வெறுத்திருக்கலாம், அந்த வேதனை ஏசுவும் அறிவார். ஏசு ஸ்வஹன் சி தன்னு ஒப்ப இன்ன நீங்கள் இருக்கின்ற இடத்தை அவர் அறிவார். ஓஹு அப்போஸ்தலர் வருண்ட ஹரில்ல மேக் மேம் ஆகுவா. அப்போஸ்தலரிடம் திரும்பி அவர் இப்படி கேட்கிறார். ஹயே ஹட்ட ஹத்த கியம் 6:67 வசனம். அப்பொழுது இயேசு 12 நோக்கி நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார். ஒப்ப செமத் அஹக்வயன்ட கெமதி தை இயேசு ஸ்வஹன்சே தொலசகென் அசுசேக. இப்பாவெல்லாம் இன்னாய வெறுத்து இருக்கிறவர்கள் அகக்கட்ட தால கீழ பலாபுரத்து ரஹிதவை இன்னாய என்னை ஒதுக்கி விட்டார்கள் என்று வெறுப்படைந்து இருக்கிறவர்கள் சியதிவி நசா கண்ட கீழ ஹிதாக நதி இருந்து ஆப்புவாய இன்று தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையோடு யாராவது கீழ ஒபே தேவியான் வஹான்சே ஒபட ஹெங்கனதே தண்டினே கீழ ஹிதாண்டெப்பா ஹிதாண்டெப்பா அன்ன சுவார்கி அரே ஹின்னோ ஜொலியே பாட்டி தால மம மெத்தன துக்கிந்தினுவா ஏசு ஸ்வஹன்சே தன்னுவா உச்சர கரலா சுவார்கி அத்தஹர்லா ஜீவிதே தென் அறிந்திருக்கிறார். பரலோகத்தை விட்டு வந்து நமக்காக எல்லாம் செய்த அந்த தேவனை அவர்கள் வெறுத்த போது அந்த உணர்வை அவர் பெற்றிருக்கிறார். உங்களுடைய நிலையை அவர் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார். சீசரிடம் கேட்டால் நீங்களும் என்னை விட்டு போய்விட போகிறீர்களோ. நல்லவேளை பேதுரு இப்படியாக சொன்னார். ஹயே ஹெட்டாட்டே ஹெட்டனமே 6:68-69 அப்பி காலங்கட்டதே அண்ணே ஆண்டவரே யாரிடத்தில் நாம் போவோம். சதா கால ஜீவனே வச்சன ஒப்ப வகன் சிட்டாய் அத்தே வாழ்வு தரும் வசனங்கள் உம்மிடத்தில் அல்லவோ உண்டு. அப்பி கோஹே ஆண்டது நாம் எங்கே போ அப்பிட்டு உபோகன்சே வித்தராயின் நீர் மாத்திரம் எங்களுக்கு பேதுரு ஸ்தேரும் கத்தமே பேதுரு இதை புரிந்து கொண்ட சமூகையாட்ட மிஸ்வெச்சதே பேத்ரு சல்லக ஒரு பெரிய சமூகம் இழந்து போனதை பேத்ரு பிடித்து கொண்டார். பேத்ரு ஸ்புனாது கிவ சுவாமினி அப்பிமே மாலு சாண்ட்விச் எக கண்ட மாலு பாங் எக கண்ட நிமே யாவே போகன் பேத்ரு கூறுகிறார். போதகரே நாங்கள் உம்மிடத்திலே மீனும் அப்பவும் சாப்பிட வரவில்லை. அப்பி ஆவேமே நீதி ரீதி பிலிபதின்ட தின நிசா நிமே சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அப்பி ஆவே லோகாஸ்கம் மேஹன் தியந்த நிமே அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்காக வரவில்லை. அப்பி ஆவே உபவஹன் சிக்கிறே அப்பி விசுவாச கர்ண நிசா என்ன அதிகமாக எது வேண்டும் ஊமனா ஹெட ஊமனா நதி ஹாஸ்கமக்த சதா காலேட்டம ஒப்ப துல இண்டியான தேவியன் மகன்சி. இன்று நமக்கு தேவையாயிருக்கலாம், நாளை அது தேவையற்றதாகி விடலாம். அப்படிப்பட்ட அற்புதத்தையா அல்லது நித்திய ஜீவனையா? யோஹான் 5:58 ஹொந்தட்டாக யோவான் 6:58 வசனத்துக்கு கவனமாக செவி கொடு. யோஹான் 5:58 6:58 வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மறித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார். ஸ்வார்கேன் பசாவாவோ கேமமேய பியவருன் காலா மெருனாக் மென்னுவ மே கேம கனதனத்தே சதாகால் ஜீவத் வண்ணேயாய் கீசேக. இயேசு ஸ்வஹன்சே அத ஒப்பட சதாகால ஜீவனே தெண்டு சூதானம் நித்திய வாழ்வை இன்று உங்களுக்கு கொடுக்க அவர் ஆயத்தம்.
ආදරවන්ත දෙවිපියාණනි ඔබ වහන්සේට ස්තුති කරනවා අද දවස නිසා. පියාණනි අපේ ජීවිතයේ ඒ අවශ්‍යතාවයන් සොයන කල ඒ කුඩා කුඩා කාරණා වලින් අපේ ජීවිතේ විනාශ වෙන්න ඉඩ දෙන්න එපා පියාණනි. අද දවසේ ඔබ වහන්සේගේ මේ අනර්ග දේව වචන නිසා ඔබට ස්තුති කරනවා. ඒ වගේම ස්වාමීනි මේ මොහොතේදී යම් කිසි කෙනෙක්ට යම් අවශ්‍යතාවයක් තිබෙනවද ඔබ වහන්සේ ස්වර්ගයේ කවුළු විවර කරමින් ඔවුන්ට ආශිර්වාද කරන්න. යම් කිසි කෙනෙක් රෝගීව සිටිනවද ඔබ වහන්සේගේ දිව්‍ය සුවේ නිදහස් කරන්න. මේ සෑම කාරණයක්ම බාර කරන්නේ අප වෙනුවෙන් දීපිදුවා වූ නැවත නැගිට්ටා වූ ජීවමාන යේසුස් වහන්සේගේ අති උතුම් වූ නාමෙන්මයි. ආමෙන්.